வெல்கம் டு மன்சூர் சேனல். இன்றைக்கி நம்ம சேமியா வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் இந்த சின்ன கப் அளவில் நான் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கிறதுக்காக மட்டும்தான். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 10 வந்து பாதாம் வந்து எடுத்துருக்கேன். அதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சமாக வறுத்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு ஒரு மிக்ஸி பவுலில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் வந்து நல்லா உருகுனதும் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுற வரைக்கும் அது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பாதாம், பிஸ்தா, முந்திரிலாம் இருக்குங்களா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி வந்து வெல்லம் வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதே இதுக்குள்ளே ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கையில் எடுக்கிற அளவுக்கு அந்த சூடு வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப் போட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நார்மலாக வந்து சேமியா வந்து பாயாசம், கேஸ்டி அது மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பர்ஃபி மாதிரி கூட பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.